சாம்பார் பொடி செய்ய போகிறோம். சாம்பார் பொடி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு 3/4 அளவுக்குள்ள துவரம்பருப்பு எடுத்துக்கிறேன். நல்லா செவந்து வர்ற மாதிரி, ரொம்ப கருப்பாயிட மாதிரி வறுக்காமல் செவந்து வர்ற மாதிரி வறுத்துக்கணும். நமக்கு 1 கிலோ மிளகாய்க்கு இதெல்லாம் நான் போடுறேன். நல்லா செவந்து கொஞ்சம் செவந்து வர மாதிரி நல்லா சூடேறி சிம்மில் வச்சு வறுத்துக்கணும். ஃபுல்லாக வச்சிடக்கூடாது. ஃபுல்லாக வடித்தா தீஞ்சு போயிடும் கருப்பாக. இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். நான் வந்து 1 கிலோ மிளகாய்க்கு அரைக்கிறதுக்கு இதை சொல்லியிருக்கேன். 3/4 அளவுக்கு. அடுத்து ரைஸ் வந்து ஒரு அரை உலக்கு. பச்சரிசி நான் போட்டிருக்கேன். புழுங்கல் அரிசி போடுறவங்க போட்டுக்கலாம். பச்சரிசி நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுத்துக்கணும். இதுவும் கருப்பாகிடக்கூடாது, கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. நல்லா பொரிகிற அளவுக்கு வறுத்து வச்சுக்கணும். அந்த ஆளாக்குலேயே தான் கடுகு போட்டிருக்கேன். கடுகு 1/4 அளவுக்கு. இது நல்லா வெள்ளையாக ஆகிற அளவுக்கு பொரிஞ்சு வெள்ளை கலரில் லைட்டாக மைல்டாக ஒயிட் கலர் தெரியும். அந்தளவுக்கு பொரிஞ்சோடனே வந்துடும் இந்த கலர். அந்த மாதிரி நல்லா பொரிஞ்சோடனே கடுகு மட்டும் நல்லா பொரியணும். பொரியலைன்னா நல்லா கசந்து போயிடும். நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சோடனே எடுத்து கொட்டி வச்சுக்கணும். அடுத்து சீரகம் வந்து அதே மாதிரி ஒரு 1/4 அளவுக்கு. இதுவும் நல்லா வாசனை வர்ற அளவு சிம்மில் வச்சு லேசாக வறுக்கணும். சீரகம் ஃபுல்லாக நல்லா வறுத்துடக்கூடாது. லேசான ஒரு 2 நல்லா சூடாகிற அளவு கிளறுனா போதும். இந்த மாதிரி கொஞ்சம் சூடாகிற அளவு வறுத்தா போதும். ரொம்ப வறுக்கக்கூடாது சீரகத்தை. இந்த அளவுக்கு வறுத்துட்டா போதுமானது. லேசான சூடானா போதும். மிளகு 1/4 அளவுக்கு. சீரகம், மிளகு, கடுகு 3ம் 1/4 அளவுக்கு. வெந்தயமும் 1/4 அளவுக்கு போட்டுக்கணும். மிளகு 1/4 அளவுக்கு போட்டிருக்கேன். இதையும் நல்லா வறுத்துக்கணும். இது வந்து சாம்பாருக்கு மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா குழம்பு வகைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மிளகு 1/4 அளவுக்கு போட்டோன்னே வெந்தயம் 1/4 அளவுக்கு. வெந்தயம் வந்து கருப்பாகிடாமல் ஒரு சாக்லேட் நிறம் வரும். சிம்மில் வச்சு லேசாக வறுக்கணும். லேசாக கிளறிக்கிட்டே இருந்தோம்னா அந்த சாக்லேட் நிறம் வந்துடும். ரொம்ப கருப்பாகிடக்கூடாது. கருப்பானா இதுவும் கசந்துடும். இது நல்ல வாசனையாக இருக்கும் இந்த வெந்தயம்லாம் போட்டால். தனியாக நம்ம வெந்தயம் போட தேவையில்லை. இந்த மாதிரி சாக்லேட் கலர் வந்தோடனே எடுத்து கொட்டி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் விரலி மஞ்சள். இந்த மஞ்சளை வந்து நான் இடித்து அதுவும் கொஞ்சம் சூடாக வர அளவுக்கு வறுத்து வச்சுக்கிறேன். இது எனக்கு 3 மாதத்துக்கு வரும் இந்த மிளகாத்தூள். அதனால் நல்லா எல்லாத்தையும் வறுத்துட்டோம்னா 3 மாதம் வரைக்கும் நல்லாவே இருக்கும். 6 மாதம் வரைக்கும் கூட நல்லாயிருக்கும். அடுத்து 1 கிலோ மிளகாவுக்கு நான் 1 கிலோ மல்லி. ரொம்ப காரமான மிளகானா 1.5 கிலோ. இது காரம் கொஞ்சம் கம்மியான மிளகாவாக இருக்குது. அதனால் 1 கிலோ மிளகாவுக்கு 1 கிலோ மல்லி போடுறேன். மல்லியும் நல்லா வறுத்துக்கணும். சூடு ஏறுற மாதிரி இப்படி கையில் எடுத்து உடைச்சா 2ஆக உடப்படணும். அது மாதிரி மல்லியை வறுத்துக்கிறேன். 1 கிலோ மல்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு மாடியில் காய வச்சிடுறேன். மிளகாய் 1 கிலோ மிளகாயை வறுக்க தேவையில்லை. அப்படியே காய வச்சுக்கலாம். காய வச்சுட்டு நல்லா காஞ்சோன்னே பார்ப்போம். நல்லா மிளகாய் வந்து நல்லா காயணும். நல்லா வெயிலில் போட்டால் நல்லா காஞ்சிடணும். 1 கிலோ மிளகாய்க்கு 1 கிலோ மல்லி வறுத்து போட்டிருக்கேன். ஜாமான்லாம் வறுத்து போட்டிருக்கேன். நல்லா காஞ்ச பிறகு இதை மிஷினில் கொடுத்து அரைக்கணும். சவுண்டு அதுதான் மிளகாய் நல்லா காஞ்சிருக்கு. நல்லா அரைப்படுறதுக்கு நல்லா இருக்கிறதுக்கு மற்ற எல்லா ஜாமானும் கொடுத்து மிஷினில் அரைச்சிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி எனக்கு மிளகாய் பண்ணிட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எல்லா சாம்பார், குருமா எல்லா குழம்புகளுக்கும் நல்லாயிருக்கும்.